எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு மருந்து குழம்பு எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போறோம். மருந்து குழம்பு இது டெலிவரி ஆனவங்களுக்கும் குடுப்பாங்க. அது இல்லாம நம்மளுமே சளி இருக்கிறவங்க, நீர்க்கோவை இருக்கிறவங்க, நெஞ்சில சளி, உடம்புல நீர் இருக்கு, முட்டிலலாம் நீர் இருக்கவங்க இத அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடலாம். தேவையில்லாத நீரெல்லாம் எடுத்துரும். நம்ம இது பவுடரா வாங்கிட்டு பவுடர் பண்ணியும் சமைச்சுக்கலாம். நான் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். மிக்ஸி ஜாரோட பழைய மிக்ஸின்றதுனால பிளேடு சரியில்லாதனால நான் இப்போ பவுடரே வாங்கிட்டு செய்றேன். நம்ம நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். வாங்கி செஞ்சு பாருங்க. அதேமாரி மருந்து குழம்பெல்லாம் செய்யும்போது புளி ஊத்தக்கூடாது. புளி ஊத்துனீங்கன்னா அந்த மருந்த முறிச்சுரும்னு சொல்லுவாங்க. இந்த குழம்ப ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கான ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன் நானு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஹெல்த்தியா எப்படி சமைக்கிறது நம்ம சேனல்ல ரெகுலரா வீடியோஸ் வந்துட்டுருக்கோம். உங்களுடைய ஆதரவு எனக்கு குடுங்க. அதுக்கப்புறம் ஆரோக்கியமா சமைப்போம், ஆரோக்கியமா வாழ்வோம், இயற்கையுடன் இணைந்து இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.